வணக்கங்க, ரியல் மீட்டர்ஸ். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா புல் அக்ரோவுடைய 540 ரவுண்ட் பேலர் யூஸ் பண்ணுறாரு. இந்த பேலர் பார்த்தீங்கன்னா கயிறு கட்டி இருக்கிற மேனுவல் டைப்பு. நான் இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. இவரோட ஃபீல்டு பார்த்தீங்கன்னா வைக்கோல், சோளத்தட்டு, ராகி இதெல்லாமே சுற்றுறாரு. இவர் யூஸ் பண்ணுற டிராக்டர் பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக் உடைய ஹீரோ 50 மாடல். இவருடைய டிராக்டரில் பார்த்தீங்கன்னா ரியல் மீட்டர்ஸுடைய டிஜிட்டல் ஹவர் மீட்டர் மற்றும் பேல் கவுண்ட் மீட்டர் ரெண்டுமே பொருத்தியிருக்காரு. பேலர் யூஸ் பண்ணுறப்போ கவுண்ட் மீட்டரும், மற்ற இம்ப்ளிமெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறப்போ ஹவர் மீட்டரும் யூஸ் பண்ணிக்குவார். மேலும் இந்த பேல் கவுண்ட் மீட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்த கணக்கு மிக துல்லியமாக வரும். நீங்கள் இறங்கி எண்ணணுன்ற அவசியம் இருக்காது. ஒவ்வொரு கத்தை விழும்போதும் உங்களுக்கு இண்டிகேட்டரில் இண்டிகேட் பண்ணிடும். உங்களுக்கு ஒவ்வொரு கத்தைக்குமே உங்களுக்கு இண்டிகேட் பண்ணிடும். ஸோ நீங்கள் இறங்கி எண்ணணுன்ற அவசியம் இருக்காது. மேலும் விவரங்களுக்கு மற்றும் சந்தேகங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். எங்களிடம் அனைத்து வகையான பேலர்களுக்கும் பொருத்தக்கூடிய மீட்டர் கிடைக்கும்.